கைஸ் நான் வந்து இப்போ இன்றைக்கி நம்ம என்ன கேம் விளாட NFS ஹீட் கைஸ் ஓகேவா. நான் சொல்ல மறந்துட்டேன் கைஸ். நான் ஒரு புது கார் வாங்கிட்டேன் கைஸ். அந்த கார் நல்லா நிசான், ஏதோ ஒரு ஓல்டு நிசான் வச்சுருந்தேன், ட்ரிஃப்ட் காரு. அது கொஞ்சம் ரேஸ் ஓட்டுற கஷ்டமாக இருந்துச்சு கைஸ். அது கடைசியில் லாஸ்ட்டாக நான் சம்பாரிச்சு இந்த கேமில் சம்பாரிச்சு இந்த கார் வாங்கிட்டேன் கைஸ் ஓகேவா. நம்ம இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போனால் இன்னொரு புது காரை பார்க்க போகிறோம் கைஸ். ஸோ அந்த கார் எனக்கே என்னன்னு தெரியல, நம்ம போய் பார்க்கலாம் ஓகேவா. அந்த நான் இப்போ டீலர்ஷிப்புக்கு வந்து இது வச்சுருக்கேன் கைஸ். அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த டைரக்ஷன் ஓகேவா, அந்த எல்லோ மேப்பில் தெரியுதுல. ஸோ நம்ம இப்போ அங்கே தான் போகிறோம் ஓகேவா. இப்போ நம்ம அங்கே போகலாம். பின்னாடி யாரும் இல்லை. ஓகே, அந்த வண்டி போனோன்னே நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம். போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம அப்படியே டர்ன் பண்ணி நம்ம இந்த பக்கம் போகணும். ஓகே, இப்போ நம்ம ஸ்பீடாக போகலாங்க. ஓ ஆமாம், மேனுவல் வச்சுருக்கேன் காரை மறந்தே விட்டேன். ஸ்லோ பண்ணிவிட்டு ஓகே, டீலர்ஷிப் ஆல்மோஸ்ட் வந்தாச்சு நம்ம. ஓ இங்கே பாருங்கள், இந்த கேமில் ஒரு பைக் இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு ஸ்கூட்டி மாதிரி ஒன்று இருக்குது. எனிவே நம்ம இப்போ புது கார் தான் வாங்க போகிறோம். ஸோ நம்ம அப்படியே போகலாம். ஓகே, ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. வண்டியை வேறு மேனுவல் வச்சுருக்கீங்க கைஸ், அதான் இப்போ பிரச்சனை. ஓகே, இதாங்க டீலர்ஷிப். இப்போ வழி இங்கிட்டு இருக்குன்னு தெரில. ஐயோ ஓகே, இங்கே இந்த இடத்துல ஏதோ ஒரு வழி மாதிரி இருக்குது, இதுக்குள்ளே போய். ஓகே, வழி இல்லை, நம்ம இதுக்குள்ளேயே போகலாண்ணா. இங்கே தான் இருக்குது, சுற்றிக்கிட்டு இருக்கேன் நான் இருக்கேன். ஓகே, இங்கே வந்தாச்சு கைஸ். மெயின் என்ட்ரன்ஸ் இங்கே தான் நினைக்கிறேன். ஓகே, R1 to enter the dealership. R1 கொடுத்தாச்சு. R1 ஹோல்ட் பண்ணும் போல். ஸோ கைஸ், இப்போ நம்ம டீலர்ஷிப்பில் வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கு கார் இருக்குது. இதெல்லாம் ஒரு கிளாசிக்கான காராக இருக்குது கைஸ். இங்கே ஏதோ நிசான் 370 ஜெட் இருக்குது. இந்த கார் கூட நல்லா இருக்காது, பார்க்கலாம் இந்த கார் வாங்குறோமா. அந்த இது என்னது, மாஸ்டா RX-7 இது வேணாம் நமக்கு. ஓ இந்த கார் பார்க்க நல்லா இருக்குது. Audi A5 எவ்வளோ 70 மேபி வாங்கலாங்க. இந்த கார் கூட நம்மளோட லிஸ்ட்டில் வச்சுக்கலாம். ஆனால் 4 டோர் எனக்கு 4 டோர் பிடிக்காது, அதனால் அந்த காரை யோசிக்கலாம். அந்த இது வந்து ஏதோ வேறு ஏதோ கார் இருக்குது. ஸோ இந்த கார் தாங்க நம்ம வச்சுருக்கோம். லோட்டஸில் XC ஏதோ எஸ்ன்னு போட்டிருக்கு. ஸோ இந்த கார் நம்ம ஆல்ரெடி வாங்கியாச்சு, மறுபடியும் வாங்க போகிறதில்ல ஓகேவா. அந்த இந்த பக்கம் வந்து M3 இருக்குது. எனக்கு இந்த BMW வேணாம் நமக்கு ஓகேவா. நம்ம ஃபியூச்சரில் வேணால் வாங்கலாம். இங்கே ஏதோ ரேஞ்ச் ரோவர் இருக்குது. பவர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இந்த காரில், ஏன்னு தெரில. பவர் ஹை ஸ்பீட் 2.1 அல்ட்ரேஷன். ஓகே மேபி நம்ம இதை கூட பார்க்கலாங்க. எனக்கு SUV பிடிக்காத, ஆனால் பவர்லாம் பார்க்கும்போது மேபி இந்த கார் பார்க்கலாங்க. 1.7 கைஸ். என்கிட்ட கரெக்டாக இதை வாங்கிட்டு அப்படியே ஒரு மாடு தான் பண்ண முடியும், அவ்வளோதான் என்கிட்ட காசு இருக்குது. இந்த காலையும் பவர் அதிகமாக இல்லை கைஸ். இது வந்து ஆஃப் ரோடு மோஸ்ட்டாக. ஓ இது ஆஃப் ரோடு கைஸ், நம்ம ரேஸுக்காண்டி தான் வாங்கணும் காரை. ஸோ இங்கே BMW Z4 இருக்குது. இந்த கார் இது நம்மளோட பட்ஜெட்டில் தான் வச்சுருக்கோம் இந்த காரும். ஆனால் இந்த கார் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இது அதிகமான ப்ரைஸ் கைஸ். நமக்கு தெரியல, வராது, ஏதோ ஒரு ஓல்டு கிளாஸ். அந்த கார் சுத்தமாக பிடிக்கவும் இல்லை பார்க்க லுக் வைஸு. அந்த இந்த காரெலாம் லாக்கில் இருக்க ஃபியூச்சரில் நம்ம இந்த காரெலாம் நம்ம அப்படியே அன்லாக் பண்ணலாம் ஓகேவா. அந்த இப்போ மேபி நம்ம இந்த கார் தான் போகணும்னு நினைக்கிறேன். BMW Z4 ஆமாம், Z4 M40 ஏதோ ஒன்று போட்டிருக்கு. ஓகே எனிவே இந்த காரை நம்ம இப்போ எக்ஸ்னா செலக்டாக வியூ கார் எக்ஸ்னா செலக்ட் கொடுத்துடலாம். ஓகே வாங்கலாமா வேணாமா. ஓகே வாங்கிடலாங்க. எஸ் கொடுத்தாச்சு. ஸோ இந்த காரை இப்போ நம்ம வச்சுருக்கோம். D1 to use the new car. ஓகே எஸ்ன்னு கொடுத்துடலாம். ஸோ இப்போ நம்ம வெளியே போயிட்டுருக்கோம். ஓ கார் வெளியே வந்துருச்சு கைஸ். இப்போ இந்த கார் நான் தான் வச்சுருக்கேன். நான் இப்போ போய் டக்குன்னு போய் மேனுவல் வச்சுட்டு வந்துடுறேன் கைஸ். சாரி, ஆட்டோமேட்டிக்கில். ஸோ கைஸ் இப்போ வண்டியை வந்து நம்ம மேனுவல் ஆட்டோமேட்டிக்கில் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு ரேஸுக்கு போய் ஓட்டி பார்க்கலாம் இந்த கார். நம்ம புதுசாக வாங்கின கார் எப்படி இருக்குன்னு எந்த மாட்டுமே பண்ணலாம் கைஸ். அப்படி இப்போ இந்த கார் ஒரு புது கார் ஓகேவா. நம்ம இதில் போய் பார்க்கலாம், ரேஸில் கொண்டு போய் பார்க்கலாம் எப்படி பண்ணுதுன்னு. அதுக்கு முன்னாடி இப்போ எந்த ரேஸ் செலக்ட் பண்ணலாம். ஆல் ஈவெண்ட்ஸ். ஐயோ ஸோ கைஸ் இப்போதைக்கு நம்ம இந்த ரேஸ் செலக்ட் பண்ணலாம். இது கொஞ்சம் லாங்கான ரேஸ் கைஸ். ஸோ அதனால தான் இதை செலக்ட் பண்ணேன். பேங்க் ரிவார்டு வந்து 15K. ஸோ இப்போ என்னோடய பேங்க்கில் 50 தான் கைஸ் இருக்குது. ஸோ இதை நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம் ஓகேவா. அந்த நெக்ஸ்ட் இப்போ வெயிட் பாயிண்ட் வந்து கொடுத்துட்டேன். இப்போ அப்படியே நான் வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுற மாதிரி ஓட்டிகிட்டு போகலாம் ஓகேவா. இது மழை வேறு பெய்யுற மாதிரி இருக்குது கைஸ். வண்டி சவுண்ட் நல்லா தான் கைஸ் இருக்குண்ணா. ஸ்பீடு நான் இப்போ லாஸ்ட்டாக வச்சுருந்த கார் மாதிரி இல்லை, ஏன்னா அந்த கார் நான் மாடிஃபை பண்ணி வச்சுருந்தேன். இந்த காரை ஃபியூச்சரில் மாடிஃபை பண்ணல, இப்போ வேணாம். ஸ்பீடு வேறு லெவலில் இல்லை, ஆனால் ஓகே லுக் வைஸ்லாம் ஓகே கைஸ். இப்போ நம்ம டிரைவிங் அந்த டேர்னிங் அதெல்லாம் இப்போ நம்ம ரேஸ் ஓட்டுற மாதிரி பார்க்கலாம் போய் ஓகேவா. ஐயோ ஹார்ட் டேர்ன் கொஞ்சம் ஹார்டாக தான் கைஸ் இருக்குது, சிம்பிளாக இல்லை.
ஸோ இப்போ அப்படியே நம்ம ஸ்பீடாக போகலாம் ஓகேவா. இதெல்லாம் அப்படியே டைம் லேப்பில் போட்டுறேன். மெதுவாக அப்படியே இந்த பக்கம் போயிடலாம். டேர்ன் ஆகிடலாம். பின்னாடி போலீஸ் போயிட்டுருக்காங்க. அந்த ரெட் கலர் மேப்பில் தெரியுது பாருங்க கைஸ். ஓகே நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் போயிட்டுருக்கு. நம்ம கொஞ்சம் லக்கி தான். ஓகே ஆல்மோஸ்ட் ரேஸுக்கிட்ட வந்துட்டோம் நினைக்கிறேன். தெரில. ஆனால் இந்த கிராஃபிக்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த NFS கிராஃபிக்ஸ் Crew 2லாம் கிராஃபிக்ஸ் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இந்த கிராஃபிக்ஸ் எனக்கு பெருசாக பிடிக்கல. ஏதோ ஒரு ஆவரேஜாக தான் இருந்துச்சு. மேபி நான் ஆன்லைனில் தான் நல்லாயிருக்கும் போல் அந்த கேம். ஸோ காய்ஸ் இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம இதுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. நம்ம ரேஸ் பக்கத்தில் இப்போ போய் ஓட்டலாம் ஓகேவா. ஐயோ இந்த காரை நம்மளோட ஸ்பீடாக போயிட்டுருக்கு. ஒரு BMW பக்கத்தில் இருக்குது. அதை போட்டு நம்ம இடிக்காமல் போகலாம். ஓகே நமக்கு வே கொடுத்துருச்சு. ஓகே இப்போ ஸ்டாப் பண்ணியாச்சு. R1 to ஸ்டாப் த ரேஸ் அண்ட் தென் L1 to சேஞ்ச் கார். நம்ம R1 கொடுக்கலாம். அந்த காரை நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். கொஞ்சம் டேமேஜ் ஆச்சு காசு கார் அங்கேருந்து வரதுக்குள்ளேயே. நம்ம காரை இப்போ சினிமாட்டிக் மோடில் காட்டுறாங்க. ஸோ கைஸ் இப்போ ரேஸ் ஸ்டார்ட் ஆக போது. நமக்கு பக்கத்தில் இருக்க எல்லா காருமே கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்குது. நம்ம வின்னாக அதிகமாக சான்ஸ் இருக்குது கைஸ். பார்க்கலாம் இந்த என்ன காரே தெரியல. மேபி நம்ம தூக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா சம்டைம்ஸ் பார்க்க தான் கார் அசிங்கமாக இருக்கு. ஆனால் ஸ்பீடாக போயிடும். பார்க்கலாம். 3 2 1 கோ. ஓகே ஓகே இப்போ ஸ்பீடாக போகலாம் கைஸ். இப்போ நமக்கு ஒரு கிளியர் வந்துருச்சு. ஓகே இந்த இடத்துல 2 கார் ஸ்பீடாக போயிட்டுருக்கு. நம்ம தாண்டாமல். ஓகே இப்போ நம்ம செகண்ட் பிளேஸில் இருக்கோம் நினைக்கிறேன். ஆமாம் செகண்ட் பிளேஸில் தாங்க வச்சுருக்கோம். ஐயோ இடிச்சிட்டேன் ஸ்டார்டிங்கில் இடிச்சிட்டேன். ஓகே இன்னுமே அந்த க்ரீன் கார் அது என்ன கார் கூட தெரியல காசு. நம்மளோட ஸ்பீடாக தான் போயிட்டுருக்கேன். ஓகே இப்போ நம்ம க்ரீன் கார் அது முந்தியாச்சு கார். இப்போ அப்படியே இன்னும் ஒரே ஒரு கார் தான் நமக்கு முன்னாடி இருக்குது. அதை மட்டும் அப்படியே முந்திட்டு போயிட்டே இருக்கலாம். ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் அதிகம் தான். முன்னாடி கார் நேம் கூட தெரியல. ஐயோ இடிச்சிட்டேன். ஓகே இன்னும் நம்ம ஃபஸ்ட் பிளேஸில் தாங்க இருக்கேன். க்ரீன் கார் அப்படியே ட்ரிஃப்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு நமக்கு முன்னாடி. சரி நம்ம பக்கத்தில். ஐயோ க்ரீன் கார் முன்னாடி போயிடுச்சு காசு. ஃபீல் பண்ணலாம் ஃபஸ்ட் பிளேஸ் போகிறதுக்கு. இடிச்சிட்டு ஐயோ மஸ்டாங் கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டுருக்கு கைஸ். ஓகே மஸ்டாங் எடுத்துகிட்டு அப்போ பின்னாடி இன்னொரு கார் வந்துட்டுருக்கு கைஸ். ஓகே இன்னும் இப்போ நமக்கு முன்னாடி 2 கார் இருக்குது. க்ரீனும் அதுக்கடுத்து ஒரு அந்த கார் எங்கேயோ போயிடுச்சு கைஸ். நம்ம கொஞ்சம் லீட் எடுத்தாகணும். செகண்ட் லேப்பில் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ செகண்ட் லேப்பில். ஓகே இப்போ க்ரீன் கார் க்ளோஸாக வந்தாச்சு. டேர்னுக்கு பக்கத்தில் முன்னாடி போயிடுச்சு. ஓகே மறுபடியும் க்ளோஸில் இருக்குங்க கைஸ். ஓகே இப்போ க்ரீன் காரை முந்தியாச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஃபுல்லாக முந்தலை. ஆனால் முந்தியாச்சு. ஓகே நம்ம க்ரீன் காரை இப்போ ஃபுல்லாக முந்தியாச்சு கைஸ். இப்போ நம்ம பின்னாடி போகாமல் வந்தோம். ஓகே ஐயோ முன்னாடி போகிற கார் எல்லாத்தையும் இடிச்சிட்டு போயிட்டுருக்கு. ஓகே இப்போ செகண்ட் லேப் ஸ்டார்ட் ஆக போகிற போல கைஸ். என்னடா இடிச்சிட்டு போயிட்டுருக்கேன். ஓகே செகண்ட் லேப் 3 லேப் இருக்குது. இப்போ நம்ம செகண்ட் லேப்பில் இருக்கோம். ஸோ அப்போ நமக்கு ஜெயிக்கிற சான்ஸ் இருக்குது. ஏன்னா இன்னும் 2 லேப் இருக்குல்ல. ஐயோ பின்னாடி கார் ஸ்பீடாக வந்துட்டு நினைக்கிறேன். க்ரீன் கார் இல்லை க்ரீன் இல்லை இப்போ அந்த காரோட சவுண்டு தான். ஸோ அப்போ நமக்கு க்ளோஸாக போயிட்டுருக்கோம் அந்த கார் பக்கத்தில். இப்போ இருந்தாலும் கொஞ்சம் மெதுவாக போய் ஓகே ரொம்ப இந்த கார் எனக்கு ட்ரிஃப்ட் ஆகுது காய்ஸ். BMW நிறையா நான் தெரில. ஐயோ அந்த கார் இப்போ ஸ்பீடாக போயிட்டுருக்கு. நம்ம இடிச்சிட்டு போயிட்டு கொஞ்சம் நம்ம தப்பாக ஓட்டிகிட்டோம்னு நினைக்கிறேன். ஓகே இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு இந்த கார். இப்போ நம்மளும் ஸ்லோ ஆகிட்டோமா இல்லை இன்னும் அதே டிஸ்டன்ஸ் தான் காய்ச்சி. இப்போ தான் ஸ்லோ பண்ண முடியுமா டிஸ்டன்ஸை. ஓகே இப்போ பக்கத்தில் வந்தாச்சு காய்ச்சி. இப்போ ரொம்ப பக்கத்தில் வந்தாச்சு. ஆனால் நம்ம தான் கொஞ்சம் தப்பாக ஓட்டுறோமா என்னன்னு தெரில. ஓகே அந்த இடத்துல ஒரு ஷார்ட் கட் இருந்துச்சு. அந்த காரை இடிச்சிட்டேன் நான். சரியான ஒரு இடி. ஓகே இப்போ நம்ம ஃபுல்லாகவே அந்த காரை முடியாச்சு கைஸ். இப்போ தேர்ட் லேப்புக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம இந்த இதை அப்படியே நம்ம வச்சுக்கலாம். ஹோல்ட் பண்ணாலே வின் ஆகிடலாம் கைஸ். ஐயோ அந்த கார் கொஞ்சம் ஸ்பீடாக வந்துட்டுருக்கு. ஏன்னு தெரில. அந்த கார்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ஏதோ ஒரு லைட்லாம் போட்டிருக்காங்க. நம்மளும் மாடிஃபை பண்ணலாம் ஃபியூச்சரில். ஓகேவா நான் தெரிஞ்சு அந்த மாடிஃபை வீடியோ போட மாட்டேன். உங்களுக்கு வேணா கீழே கமெண்ட் பண்ணுங்க நான் போடுறேன். ஓகேவா அந்த இப்போ நம்ம ஃபுல்லாக முன்னாடி வந்தாச்சு கைஸ். அந்த காரை காணும் பின்னாடி. ஃபைனல் லேப் லாஸ்ட் லேப் போல். இந்த கார் ஓகே தான் சொல்லுவேன். நீங்கள் எதாவது விளாண்டிங்கன்னா இந்த காரை அவாய்ட் பண்ணுங்க கைஸ். அந்த லோட்டஸ் ஒரு கார் இருந்துச்சு. அந்த கார் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு மாடிஃபை பண்ணதுக்கப்புறம். ஸோ நீங்கள் அந்த காரெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் இன்கேஸ் நீங்கள் இந்த கேம் விளாண்டிங்கன்னா. ஓகேவா ஓகே இப்போ ஆல்மோஸ்ட் கேம் இது முடிய போகுது. 75% முடிச்சாச்சு. இன்னும் 25% இருக்குது மேட்ச் முடிய. ட்ரிஃப்ட் வேறு லெவல் கைஸ் இந்த கார். நான் நல்லாவே வேணும். மாடிஃபை பண்ணால் எனக்கு ஸ்பீடாக போகணும்னு நினைக்கிறேன் கைஸ். ஆனால் ட்ரிஃப்ட்டு தான் கைஸ் இந்த காருக்கு. இப்போ பாருங்கள் ட்ரிஃப்ட்டை மட்டும் பாருங்கள். நான் ட்ரிஃப்ட்டே பண்ணல அதுவாகவே ட்ரிஃப்ட் ஆகிட்டுருக்கு. ஆனால் ட்ரிஃப்ட் ஆனால் கொஞ்சம் கண்ட்ரோல் நம்மக்கிட்ட தான் கைஸ் இருக்குது. அந்த நிசான் மாதிரி இல்லை. ஓகே இப்போ எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட் ரேஸ் முடிய போகுது. ஃபைனல் லேப்பில் இருக்கும். அதுக்கடுத்து இப்போ
முடிய போதா? ஓ ஹார்ட் டர்ன். ஓகே ஹார்ட் டர்ன் கரெக்டாக பண்ணியாச்சு. மறுபடியும் ஒரு ஹார்ட் டர்ன். அதையும் ஓகே கைஸ், இப்போ 500 yards ரிமைனிங். இப்போ வளைஞ்சோன்னே முடியும் போல ரேஸ் எனக்கு தெரிஞ்சு. ஓகே ஆமாம் கைஸ், ரேஸ் முடிஞ்சிச்சு. இங்கே தான் ரேஸ் முடிய போகுது. பின்னாடி யாரும் வரல, நம்ம தான் ஃபஸ்ட்டு. வேறு லெவல். இதுக்கு ரிவார்டில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பார்க்கலாம் கைஸ். ஈவெண்ட் இஸ் டன் ரீட்ரை. ஃபஸ்ட்டு நம்ம 4 minutes எடுத்துருங்க கைஸ் இந்த மேட்ச்சுக்காக. 4.6. ஸோ நம்ம 4 minutes எடுத்துக்கலாம். 15,000 ரிவார்டு கொடுத்துருக்காங்க கைஸ். அந்த இவன் சும்மா ஒரு ஷோ ஆஃப் பண்ணிகிட்ருக்கேன், செலிப்ரேஷன் மாதிரி. ஸோ கைஸ் அதான் கைஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த இந்த காரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ டேமேஜ் ஆகிடுச்சு, நம்ம ஃபியூச்சரில் அப்படியே அப்டேட் பண்ணலாம். ஓகே மாடிஃபை பண்ணலாம். உங்களுக்கு என்ன கலர் மாடிஃபை பண்ணலான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கும்போது அந்த கலரோட நான் அந்த காரை ஓட்ட. ஓகேவா? தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.